என்னது கருப்பு முட்டையா? ஆமாங்க. நானும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். என்னடா இது முட்டை வந்து இப்படி கருப்பா இருக்கே! ஸோ கருப்பா தான் முட்டை இருக்குமோ அப்படின்னு நெனச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது. நார்மல் ஒயிட் எக்ஸ் தான். ஆனா இத வந்து அந்த ஒரு ஹாட் ஸ்ப்ரிங்ல வந்து பாயில் பண்றதுனால இந்த பிளாக்கா மாறுதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. உள்ள கட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு பிளாக்காவும், அந்த எல்லோ கலர் வந்து யோக் வந்து எல்லோவா தான் இருக்கும். ஆக்சுவலா இந்த பிளாக் எக் பார்த்தீங்கன்னா, ஹக்கோனேன்ற ஒரு ஆக்டிவ் வால்கனோல தான் அதில் வர ஹாட் ஸ்ப்ரிங் வாட்டரில் வந்து இவங்க வந்து வேக வைக்கிறாங்க. அதில் வந்து சல்ஃபர் வந்து நிறைய இருக்கும் அந்த ஹாட் ஸ்ப்ரிங் வாட்டரில். ஸோ அந்த சல்ஃபர் கூட அயனும் சேர்ந்து இருக்கும். அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் தான் இந்த முட்டையை வந்து இந்த பிளாக் கலரில் வந்து மாற்றுது. இந்த முட்டை வந்து சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து 7 வருஷம் நம்ம ஆயுள் கூடுன்றது ஒரு நம்பிக்கையாக அங்கே ஜப்பானில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நாங்களும் இந்த எக்கு சாப்பிட்டோம். டேஸ்ட் வந்து நார்மல் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு.